உங்க குக்கிங் வித் ஜீவா. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல பெப்பர் சிக்கன் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். சிம்பிளா குயிக்கா செஞ்சு முடிச்சிடலாங்க. இங்க பாருங்க, நான் சிக்கன் கழுவி எடுத்து வச்சிருக்கேன் ஒரு 1/2 kg. வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியா போடணும், தக்காளி போட வேண்டியதில்லை. வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு. கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டுக்கலாம். கடுகு போட போறதில்லை, சோம்பு போட்டிருக்கோம். சோம்பு பொரிஞ்ச உடனே நம்ம கொட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் 2 எண்ணம் போட்டிருக்கேங்க, நல்லா பெருசா இருந்தது. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷா வணக்கிக்கலாங்க. வணக்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூனுக்கு நான் மிளகுத்தூள் போட்டுக்கிறேங்க. என்ன போட நல்லா காரமாக நல்லா இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. வெங்காயத்தில் நல்லா படும்படி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா பிடிச்சிருச்சுங்க மசாலா. இந்த சமயத்தில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்குவோம். நான் ஏன் முன்னாடியே பெப்பர் போடுறேன்னா லாஸ்ட்டாகவும் தூவி விட்டுக்கலாம். நான் முன்னாடியே போடுறது எதுக்குன்னா எல்லா ஃப்ளேவரும் சேர்ந்து நல்லா இருக்குங்கிறதுக்காகத்தான். பாருங்க, இப்போ எல்லாம் நல்லா பரட்டி விட்டுட்டோம். சிக்கனில் எல்லாம் நல்லா பிடிச்சிருச்சு இந்த மசாலா. ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்குவோம் வேகிற அளவுக்கு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா ட்ரை ஆகணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நமக்கு காரசாரமான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இங்க பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். காரசாரமான பெப்பர் சிக்கன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு இல்லைங்களா? சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். குயிக்கா செஞ்சிடலாங்க, நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க வீட்டில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற சமையல் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ. வாங்க சாப்பிடலாம்.